தான் உண்ணக்கனி ஒதுங்க நிழல் உடலுக்கு மருந்து உணர்வுக்கு விருந்து அடைய குடில் அடைக்க கதவு அழகு வேலி ஆடத் தூளி தடவத் தைலம் தாளிக்க எண்ணெய் எழுத காகிதம் எரிக்க விறகு மரம்தான் மரம்தான் எல்லா மரம்தான் மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான் பிறந்தோம் தொட்டில் மரத்தின் உபயம் நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம் எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயம் மணந்தோம் மாலை சந்தனம் மரத்தின் உபயம் கலந்தோம் கட்டில் என்பது மரத்தின் உபயம் துயின்றோம் தலையணை பஞ்சு மரத்தின் உபயம் நடந்தோம் பாதகை ரப்பர் மரத்தின் உபயம் இறந்தோம் சவப்பெட்டி பாடை மரத்தின் உபயம் எரிந்தோம் சுடலை விறகு மரத்தின் உபயம் மறந்தான் மறந்தான் எல்லா மறந்தான் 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 மனிதன் மறந்தான் மனிதா மனிதனாக வேண்டுமா மரத்திடம் வா ஒவ்வொரு மரமும் போதி மரம் வணக்கம்